ஓகே காய்ஸ், நாங்க வந்துட்டு கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ் போறோம். இங்க கொஞ்சம் ஸ்டீப்பா தான் இருக்கு, ஏறி இருக்கோம். இனியும் ஒரு 1/2 கிலோமீட்டர் போனாதான் கேத்ரின் ஃபால்ஸ் ரீச் ஆக முடியுமாமா. போயினே இருக்கோம், போயிட்டு சொல்றோம். ஓகே, தேங்க்யூ. ஓகே, இந்த கடினமான வழியில் நாங்க வந்து கொண்டிருக்கிறோம். முன்னாடி பார்த்தா வழியே இல்ல, நாம தான் வழி உண்டாக்கணும். சுத்தமான ட்ரெக்கு 360 இருக்கு. என் கூட இவனும் இருக்கான், பார்த்து இறங்குங்க. ஃபைனலி இந்த ட்ரிப் நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா யூ கேன் ரீச் டு தி கேத்ரின் ஃபால்ஸ். छैन कन्याको ठहर ठेगाना